வெல்கம் டு நதிரா கிச்சன். நாம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி ஒரு அருமையான மூலிகை டீ பார்க்க போறோம். சளி இரும்பலை விரட்டக்கூடிய ஒரு அருமையான டீ. அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம் வாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை எடுத்து வச்சிருக்கேன். 1 இன்ச் அளவுக்கு சுக்கு, 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, துளசி கொஞ்சம் ஒரு 10 இலை அளவுக்கு எடுத்துக்கங்க. 4 இலை அளவுக்கு ஓமவல்லி இலை எடுத்துக்கங்க. இப்போ மல்லி விதை, சுக்கு, மிளகு இதையெல்லாம் 1-2 தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சிட்டோம். 4 கிளாஸ் அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம போட போகிற டீ 4 பேர் குடிக்கலாம். இப்போ நம்ம மல்லி, மிளகு, சுக்கு இதெல்லாம் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதே மாதிரி அந்த இலையும் எடுத்துக்கிட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம போட்ட அந்த இலைங்க மல்லியெல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. அதிலே இப்போ நம்ம மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதி வந்தோன்னே இறக்கி வடிகட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ மூலிகை டீ ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை ஒரு கப்பில் வடிகட்டிட்டு வந்து வச்சுருக்கோம். இது அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க குடிச்சு பாருங்க, சளி குறையும். ரொம்ப நல்ல அருமையான டீ. குடிச்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.